என் அன்பின் பிரியமே என் கண்மணியே நிம்மதியாக நித்திரைக்கொள் உனக்காக நான் இருக்கிறேன் முடியும் இரவு உனது கவலைகளுக்கு முடிவாக இருக்கும் மலரும் காலை உன் மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கும் இழந்ததை நினைத்து வருந்தாதே சாய் மீது நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறு ஒரு வடிவில் உன்னை தேடி வரும் காத்திருக்கும் நாட்களும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகண்ட பொறுமையும் என்றும் தொலைந்து போகாது உன் கஷ்டத்தை கூறாமல் உன் மனதில் வைத்திருந்தால் உன் சாய்தேவாவுக்கு தெரியாமல் எப்படி போகும் உன்னுள் உன்னையே உணர எழுந்திருக்கும் அத்தனை போராட்டங்களிலும் நீ வெற்றி பெறப்போகிறாய் காத்திருந்த நாட்கள் நடக்கும் நடக்காது என்ற குழப்பங்களின் திரை விலகி வாழ்க்கையில் உயரமாக போகிறாய் இது உன் சாயப்பாவின் என் சத்திய வாக்கு போனது போகட்டும் வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு மீண்டும் களத்தில் இறங்கு நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே எதுவும் நிரந்தரமில்லை இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு பணிந்து போக தெரிந்து கொள் அதில் தவறு இல்லை உறவுகளை ஒரு பொழுதும் வெறுக்காதே ஒருநாள் நிச்சயம் விடியும் உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும் யாராக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களோ இல்லை நெருங்கிய நண்பர்களோ இல்லை நம்பிக்கையான உறவுகளோ கேளிக்கையாக நினைத்து ஏளனமாக பேசாதே நீ காண்பது அனைத்தும் மாயை இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்துமே மாயையாகும் எதுவும் நிரந்தரமில்லை இந்த தருணத்தில் விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு தவறில்லை ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் நீ செய்யலாம் அதில் எந்த விதமான தவறும் இல்லை உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லை என்றால் நாம் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும் உனக்கு நான் குருவாக இருப்பது அர்த்தமில்லாமல் போய்விடும் நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் பூர்வஜென்ம புண்ணியத்தின் காரணமாக அனைத்தும் மன்னிக்கப்பட்டு உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை எனது பக்தனாக அடைந்திருக்கின்றேன் கவலைப்படாதே நான் இருக்கிறேன் கலங்காதே எனக்காக காத்திரு உனக்காக நான் என் துவாரகாவில் காத்திருக்கிறேன் நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைதான் வாழ்க்கையாகும் வாழ்வில் இன்பம் துன்பம் என இரண்டும் சரிவரத்தான் அனைவருக்கும் இருக்கும் ஆனால் யாரும் இன்பத்தில் மனவழியை அனுபவிப்பதில்லை அதனால் இன்பம் வரும்போது இது ஏன் எனக்கு என்ற கேள்வியை யாரும் கேட்பதில்லை என் பிள்ளையான நீ இரண்டுமே சமமாக பார் அனைத்தும் சரியாய் நடைபெறும் இனி நல்லதே நடக்கும் நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி கவலைப்படக்கூடாது எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களைப் பற்றி யோசிக்கக்கூடாது நிகழ்காலமே நம் கைகளில் இருக்கிறது இலட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான் பந்த பாசமே துன்பத்திற்கு காரணமாகும் ஒருவன் இன்பமாக வாழ வேண்டுமானால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும் எவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கிறானோ கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்கிறானோ அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான் வெறும் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்புபவன் அழிந்து போவான் ஒரு மன்னன் தவறு செய்தால் அவருக்கு கீழ் உள்ளவர்கள் தவறு செய்வார்கள் ஆதலால் மன்னன் ஒவ்வொரு செயலையும் நன்கு ஆலோசனை செய்து செய்ய வேண்டும் ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தாலும் இறந்தவனாவான் ஆன்மிக வழியில் வாழ்ந்தவன் இருந்தாலும் உயிருள்ளவனாவான் தான் விரும்பும் அனைத்தையும் அடைத்தவனாவான் அனைத்தும் இறைவன் கையில் உள்ளது ஆதலால் கிடைப்பதை கொண்டு திருப்தியடைய வேண்டும் பசுங்கன்று ஆயிரம் பசு கூட்டத்திலும் தன் தாயை அடையாளம் கண்டு அதை பின்தொடரும் அதுபோல கெட்டவன் கெட்டவர்களுடனும் நல்லவன் நல்ல நண்பர்களுடனும் செல்கிறான் இந்த உலகில் மூன்று ரத்தினங்கள் உள்ளது உணவு நீர் இன்சொல் வெறும் கற்களான முத்து பவளம் போன்றவற்றை முட்டாள்களே ரத்தினம் என்று கூறுவர் நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் அடைகிறோம் நல்லதும் கெட்டதும் நம் செயல்கள் மூலமே விளைகின்றது முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கிறோம் கலங்காதே நான் இருக்கிறேன் உன்னோடு எங்கும் எப்போதும் பாவம் நீ பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய் இன்று உனக்கு பரிவு காட்டுவதற்கு யாரும் இல்லை ஆதரவு சொல்ல ஆள் இல்லை நீ நிம்மதியிழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது பட்டினியாக இருக்க வேண்டாம் இதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்று உன்னை நீயே வருத்தப்படுத்தியது போதும் கண்ணீரைத் துடை மனதை ஊக்கப்படுத்து தைரியமாக இரு என் ஆலயத்திற்கு வா உனது அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகிறேன் நான் உன்னுடனே இருக்கிறேன் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும் சாயிருக்க பயமேன் ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம்